பாருங்க, ஹார்லே எஸ்டேட். ஸோ ஹார்லே எஸ்டேட்டோட ஒரு ஃபால்ஸு தான். ஸோ இந்த வழியில் தான் போகணும். பார்க்குறதுக்கு எப்படி, இது எல்லாமே ஃபுல்லாக காஃபி எஸ்டேட்டு. 800 acres இருக்குது. ஸோ செம்மையான ஒரு வைப். இது ஒரு ஹிடன் பிளேஸ் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ நான் போய்கிட்டு இருக்கிறது மார்னிங் தான் நான் போய்கிட்டு இருக்கேன். உண்மையிலே ஒரு குட் ஃபீல், ஃப்ரெஷ் மைண்டில் போகும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. நடுவு காட்டுக்குள்ளே ஒரு ரோடு, தனியாக ஒரு ஆள். இட்ஸ் ரியலி குட் ஃபீல்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. உண்மையிலே குட் ஃபீல் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ பாயிண்ட் எல்லாமே தெரியுதுங்க. ஸோ பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். க்ரீனரி, அமேசிங் வைப். இங்கே வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. உண்மையிலே ஒரு நல்ல பிளேஸ்னே சொல்லலாம். நான் போனதில்லை ரெய்னி சீசனில், நான் ஃபஸ்ட் டைம் தான் போக போகிறேன். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். உண்மையிலே ஒரு நல்ல அட்வென்ச்சர். இப்போது இப்படி தான் சின்ன சின்ன லாக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பெருசாக லாக் எடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ வரைக்கும் என்கிட்ட ஜஸ்ட் ஒரு டிவைஸ், ஒரு ஃபோன் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எதுவுமே இல்லை. எல்லாமே டைம் வந்ததுன்னா எடுக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது. பேஷன்ஸ் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். வெயிட் பண்ணலாம். நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஆசை இருக்குது. ட்ரீம்னே சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல். இப்படி ஒரு மார்னிங் டைமில் இப்படி ஒரு இடத்துக்கு போகிறது ஒரு நல்ல முடிவுன்னு சொல்லலாம். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் மோடு எது இருந்தாலும் இப்படி ஒரு ட்ராவல் பண்ணும்போது அது எல்லாமே கிளியர் ஆகிடும். வந்து ரீச் ஆன மாதிரி தெரியுது. ஸோ ஒரு என்ட்ரன்ஸ் கேட் எல்லாமே தெரியுது. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது. ஸோ வந்துட்டேன். ஸோ எப்படி இருக்குதுன்னு பார்க்கல. யாருமே இல்லை நம்புகிறேன். இது ஒரு ஹிடன் பிளேஸ்னே சொல்லலாம். இந்த ஒரு லாக் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் நம்புகிறேன். இந்த ஒரு வழி இருக்குது. ஸோ இப்படி ஒரு வழி, இந்த ஒரு வழி போகலாம். போய்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே பியூட்டிஃபுல். பார்க்க ரெடியாக இருக்கீங்கன்னு தோணுது. ஸோ இல் ஷோ யூ சம்திங். பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் அதோட என்ட்ரன்ஸ். ஸோ இந்த வழியில் அதை போகணும். இப்போது இது வந்து என்ட்ரன்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பயங்கரமாக இருக்கும். ஸோ தப்பித்தவரை கீழே விழுந்துட்டேன்னா தண்ணியில் தான். ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக போகணும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லாமே டேமேஜ், பார்த்து போகணும். என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது. உண்மையிலே பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல், பீஸ்ஃபுல்லான ஒரு வைப்னே சொல்லலாம். இங்கே வந்து இன்டர்நெட் கிடையாது. ஸோ எந்த நெட்வொர்க்ஸ் எதுவுமே இல்லை, கனெக்ஷன் இல்லை. ஸோ பாருங்கள் உண்மையிலே பியூட்டிஃபுல்னு தெரியலாம். இந்த ஒரு ஃப்ரேம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். உண்மையிலே பியூட்டிஃபுல்னே சொல்லலாம். பாருங்கள் இந்த ஒரு பிளேஸ் உண்மையிலே பியூட்டிஃபுல். இது வந்து ரெஸ்ட் எடுக்கிற ஒரு பிளேஸு. நீங்கள் ஏதாவது கொண்டு வந்தீங்க, நீங்கள் உட்காந்து சாப்பிடலாம். அண்ட் ஃபால்ஸோட சத்தம் பயங்கரமாக கேட்குது. ஸோ உண்மையிலே நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. உண்மையிலே பியூட்டிஃபுல்னே சொல்லலாம். பாருங்க
உண்மையிலே பியூட்டிஃபுல்லான வைப். ஸோ ஆர் யூ ரெடி டு வாட்சிங் திஸ்? பாருங்க. இதை பார்க்க தான் நான் வந்தேன் அங்கேருந்து. ஸோ உண்மையில் பியூட்டிஃபுல்னு சொல்லலாம். வாவ், இட்ஸ் ரியலி அமேசிங். என்ன சொல்கிறதுனே தெரியல. உண்மையிலே பியூட்டிஃபுல்லான ஒரு வாட்டர் ஃபால்ஸை பார்த்தாச்சு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, ட்ராவல் லாக்ஸுக்காக இந்த பானலோகம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.